ஹலோ! இன்னைக்கு கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் லஞ்சுக்கு பீட்ரூட் ரைஸ், ப்ரோக்கோலி அதுக்கப்புறம் பாயில்டு எக் வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு பனானாவும் கார பிஸ்கெட்டும் வச்சுருக்கேன். இது எப்படி நான் செய்தேன், எப்படி பேக் பண்ணேன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பீட்ரூட் ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஆயில் எடுத்துகிட்டு அதில் நம்ம துருவி வச்சுருந்த பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு சால்ட் போட்டு அது குக் ஆகிறது வரைக்கும் விட்டுருங்க. இதில் நம்ம ஒரு மசாலா பவுடர் ஆட் பண்ணுவோம். இந்த பவுடர் நான் கேரட் ரைஸ் பண்ணும்போது ஆட் பண்ண அதே பவுடர் தான். நீங்கள் அந்த பவுடர் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலில் கேரட் ரைஸ் பண்ணும்போது போட்டிருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ ப்ரோக்கோலி குக் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்மளோட பீட்ரூட் குக் ஆகிடுச்சு. ஸோ அந்த மசாலா பவுடரை மிக்ஸ் பண்ணி நம்மளோட குக் பண்ணி வச்சுருந்த ரைஸையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்டியான பீட்ரூட் ரைஸ் ரெடி ஆயிரும். இது ரொம்பவே ஹெல்தி. பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மசாலா ஆட் பண்ணி பண்ணும்போது நம்மளோட அந்த பீட்ரூட்டோட அந்த ஸ்மெல்லே இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்நாக்ஸ் பேக் பண்ணிடலாம். ஸ்நாக்ஸ்க்கு பனானாவில் நான் கொஞ்சம் பீனட் பட்டரை சென்டரில் வச்சு ஒரு சாண்ட்விச் மாதிரி மேக் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் அந்த சாண்ட்விச்சில் ஒரு டூத் பிக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பிள்ளைங்களுக்கு எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் கார பிஸ்கெட். இதுதான் என்னோட ஸ்நாக்ஸ் பேக் ஆகிடுச்சு. இப்போ லஞ்ச் பேக் பண்ணிடலாம். லஞ்சுக்கு பீட்ரூட் ரைஸ், அப்புறம் அது கூட சாப்பிட்றதுக்கு ப்ரோக்கோலியை சால்ட் போட்டு குக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எக்கையும் பாயில் பண்ணி ஹாஃபாக கட் பண்ணி பெப்பர் போட்டு வச்சுருக்கேன். இதுதான் என்னோட லஞ்ச் மெனு. இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு புது லஞ்ச் மெனுவில் உங்களை மீட் பண்ணுறேன். See you. Bye bye.